வணக்கம். என் பேர் விக்னேஷ். நான் இப்போ பேசுகிற தலைப்பு என்னென்னா நாட்டு நாய்களை பற்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நாய் வந்து ரேம்பூர் ஹவுண்டு. மொத்தம் நாட்டு நாய்களில் நிறைய வகை இருக்குது. ரேம்பூர் ஹவுண்டுனா வந்து வேட்டை நாய்கள் அப்படின்னு அர்த்தம். நாட்டு நாய்களில் நிறைய வகை இருக்குது. கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த நாய்க்கு ஏன் ரேம்பூர் ஹவுண்டு அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, ரேம்பூருங்கிற ஊரில் இந்த நாய் அதிகமாக வளர்க்கப்படுது. ராம்பூர், டெல்லி, அந்த மாதிரி ஏரியாவில் இந்த நாய் நிறையா வளர்க்கப்படுது. இந்த நாயோட மெயின் குணாதிசயம் என்னென்னா, வேட்டையில் நல்லா சிறந்தது. காவல். முன்காலத்தில் ராஜாக்கள் யூஸ் பண்ணது இந்த நாய் எதுக்காகனா, வேட்டைக்காகவும் போருக்காகவும் யூஸ் பண்ணாங்க. இதை ஒரு தலைமுறையாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. இது ஒரு பாரம்பரிய விலங்கு. இதை அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கமும் முடிவெடுத்து ராம்பூருங்கிற ப்ரீடை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. முத்துல் ஹவுண்டுன்னு ஒரு ப்ரீட் இருக்குது. அது கர்நாடகா முத்துல்ங்கிற ஏரியாவில் இருக்குது. அந்த நாயோட சிறப்பு என்னென்னா, நல்லா ஹைட்டாக வளரும். 4 ஃபீட் வரைக்கும் வளரும். இந்த நாய் இதோட மெயின் கலர் என்னென்னா புளிச்சாரைம்பாங்க. அப்படியே வரி வரியாக புளி மாதிரி சாரை வரும். அதனால இது பேர் ரேம்பூர் ஹவுண்டு. எல்லோரும் இப்போ இங்கிலீஷ் ப்ரீடு விரும்பி வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்மூர் சீதோஷ்ண நிலைக்கு, நம்மூர் இருக்கிற கிளைமேட் கண்டிஷன் எல்லாத்துக்கும் நாட்டு நாய்கள் தான் பெஸ்ட்டு. எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ தான் நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம இனத்தையே நம்ம காக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு நாய்களை வந்து வாங்கி வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் நாட்டு நாய்கள் வளர்த்துனா பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிடுவோம். நிறையா ஷோக்கு போயிருக்கோம். இந்த நாய் நிறையா ஷோவில் ஜெயிச்சிருக்கு. நல்ல ஃபிசிக்கு, இந்த நாயோட ஃபிசிக் பார்த்திங்கன்னா வால் சன்னமாக இருக்கும். நெஞ்சு இறங்கி அப்படியே மேலே வர ஷார்ப்பாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் தான் ரன்னிங்க்கு, வேட்டைக்கு இதாகும். நிறையா முயல் வேட்டை அதுலெலாம் இந்த மாதிரி நாய்கள் பயன்படுத்துவாங்க. போர் குணாதிசயங்கள் உள்ள நாய் இது. பொதுவாக நாட்டு நாய்கள்னாவே நல்ல வீரியத்தோட, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோட, பவரோடு இருக்கும். இந்த நாய்க்கான ஃபுட்டு பார்த்திங்கன்னா மீட், நல்லா மீட் போடுவோம், எலும்பு, அதுக்கப்புறம் பால் நல்லா ஊற்றணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம டிவார்மிங் சொல்லக்கூடிய, குட்டி போடனே டிவார்மிங் சொல்லுவாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறது. அதை கொடுத்தா நல்லா ஃபினிஷிங்காக வளரும் நாய்க்குட்டி வந்து. மெயினாக வந்து இப்போ பெரிய தப்பு என்னென்னா, எல்லாம் தரையில் கட்டி வைக்கிறாங்க நாட்டு நாயை. தரையிலே கட்டி வைக்கக்கூடாது, மண்ணில் கட்டி வச்சு வளர்க்கணும் நாட்டு நாயை. பொதுவாக ஈத்தில் வந்து நாய் வந்து 2 to 3 குட்டி போடும். போக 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 5-6 குட்டிக்கு மேலே போடும். மேட் பண்ணுற காலகட்டத்தில் கொஞ்சம் நாய் நல்லா இதாக இருக்கும். நல்ல பவரோட நாய், நாட்டு நாய் எல்லாம் விரும்பி வளர்த்துங்க. பாரம்பரியம் காப்போம்.